श्री गुरुभ्यो नमः। शुक्लांबरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्याये सर्वविघ्नोपशान्तये वागीशाध्यासुमनसः सर्वार्थानामुपक्रमे यं नत्वा कृतकृत्यास्युः तं नमामि गजाननम्। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात्परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः। अखण्डमण्डलाकारं व्याप्तं येन चराचरं तत्पदं दर्शितं येन तस्मै श्रीगुरवे नमः। दोर्भिर्युक्ता चतुर्भिस्फटिकमणिमयीमक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मंसितमपि च शुकं पुस्तकं चापरेण भासाकुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना समाना सा मे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना। कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविताशाखां वन्दे वाल्मीकिकोकिलम्। यः पिबंसततं रामचरितामृतसागरम् अतृप्तस्तं मुनिं वन्दे प्राचेतसमकल्मषं गोष्पदीकृतवारीशं मशकीकृतराक्षसम्। रामायणमहामालारत्नं वन्दे अनिलात्मजम् अञ्जनानन्दनं वीरं जानकीशोकनाशनं कपीशमक्षहन्तारं वन्दे लङ्काभयङ्करम्। उल्लङ्घ्य सिन्धोः सलिलं सलीलं यशोकवन्यं जनकात्मजायाः आदाय तेनैव ददाह लङ्कां। नमामि तं प्राञ्जलिराञ्जनेयम् आञ्जनेयमधिपाटलाननं काञ्जनाद्रिकमनीयविग्रहं। पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं। यत्र यत्र रघुनाथकीर्तनं तत्र तत्र कृतमस्तकाञ्जलिं। बाष्पवारिपरिपूर्णलोचनं मारुतिं नमत राक्षसान्तकम्। मनोजवं मारुततुल्यवेगं जितेन्द्रियं बुद्धिमतां वरिष्ठं। वातात्मजं वानरयूथमुख्यं श्रीरामदूतं शिरसा नमामि। वैदेहीसहितं सुरद्रुमतले हैमे महामण्डपे मध्ये पुष्पगमासने मणिमये वीरासने संस्थितं। अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याख्यान्तं भरतादिभिः परिवृतं। रामं भजे श्यामणं वामे भूमिसुता पुरस्तु हनुमान् पश्चात् सुमित्रासुतः। शत्रुघ्नो भरतश्च पार्श्वदलयोर्वायुवादिकोणेषु च सुग्रीवश्च विभीषणश्च युवराट् तारासुतो जाम्बवान्। मध्ये नीलसरोजकोमलरुचिं रामं भजे श्यामलम्। रामं रामानुजं सीतां भरतं भरतानुजं सुग्रीवं वायुसूनुं च प्रणमामि पुनः पुनः। नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देव्यै च तस्यै जनकात्मजाय। नमोऽस्तु रुद्रेन्द्रियमानिलेभ्यो नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः। चरितं रघुनाथस्य शतकोटिप्रविस्तरम् एकैकमक्षरं पुंसां महापातकनाशनं। वाल्मीकिगिरिसम्भूता रामाम्भो निधिसङ्गता श्रीमद् रामायणी गङ्गापुनादिभुवनत्रयं। वाल्मीकेर्मुनिसिंहस्य कवितावनचारिणः शृण्वन् रामकथानादं को न याति पराङ्गतिम्। जानकीकान्तस्मरणं जय जय राम राम आञ्जनेयस्वामिनः जय। பாலகாண்டம் ஸ்ரீமத் ராமாயணம். ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவோடைய பிரபாவத்தை பார்த்துருக்கோம். இன்றைக்கு பாலகாண்டத்தினுடைய அவசான சர்க்கமான சப்தசப்ததிதம சர்க்கா 77வது சர்க்கத்தில் வந்து நிற்கிறோம்.
இந்த சர்க்கத்தனோட பாலகாண்டம் பூர்த்தி ஆகிறது. நேத்திக்கு என்ன பார்த்தோம் அப்படிங்கறது வந்து பார்த்துட்டு இந்த அத்தியாயம் பார்க்கலாம். பரசுராமருடைய கர்ப்பசமனமாக்கம் பார்த்தது அனுபவித்தோம். ஸ்ரீராமர் அவருடைய சுதந்திர சஞ்சாரத்தையே இல்லாம பண்றேன் என்று சொல்லி அந்த அம்பை எடுக்க அந்த சமயம் பரசுராமர் முள்ள மந்தம் மந்தம் உவாச்சஹ முள்ள முள்ள சொல்றார், பதில் சொல்றார். மகாபாகுவான தசரத புத்திரா, எனக்கு நான் வந்து யாகம் பண்ணி முடித்ததுக்கு அப்புறம் இந்த பூமியை பூரா கஷ்யப முனிவருக்கு கொடுத்தேன். அவர் இந்த பூமியில நீ ராத்திரி சமயம் தங்கப்படாது அப்படின்னு நான் சொன்னப்போ இங்க இந்த ராஜ்யத்துல வசிக்கப்படாது அப்படின்னு ஆணையிட்டார். அவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நான் பூமியில ராத்திரி சமயத்துல வாழறதில்லை. இக இரவு பதினாலு லோகத்துக்கு போயின்னு இருப்பார் அவர். அதனால நீங்கள் அந்த சுதந்திரத்தை சுதந்திரமான கவனத்தை இல்லாம பண்ணாதீங்கோ வீரா ஸ்ரீ ராகவா அப்படின்னு விண்ணப்பிக்க, மேலும் என்ன பண்ணலாம் அப்படின்னு பரசுராமரே சொல்றார். இதுக்கும் அம்படுத்தாச்சு, நாம வந்து தப்போ மகிமையால நிறைய புண்ணிய லோகங்கள் எனக்கு நான் அடைஞ்சிருக்கேன், நான் சம்பாதிச்சிருக்கேன் நிறைய புண்ணிய லோகங்கள். நீங்கள் இந்த உத்தமமான பானத்தை விட்டு என்னுடைய அந்த புண்ணிய லோகங்களை நீங்க எடுத்துக்கோங்கோ என்று சொல்ல, அப்படியே ஆகட்டும் அப்படின்னு ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவும் அவருடைய புண்ணிய லோகத்தை எல்லாம் தன் வசத்து காக்கின்றார். தன்னுடைய பானம் விட்டது, அந்த பானம் மோட்சம் பண்ணினதுக்கு அப்புறம் பானத்தை விட்டதும் சரத்தை விட்டதும் உடனே பரசுராமரும் அந்த அவருடைய தபஸ் பண்ணின்ற அந்த மகேந்திர பர்வதத்துக்கு திருப்பி கிளம்ப போனார். பகவானை பிரதட்சிணம் பண்ணி, ராமச்சந்திர பிரபுவை பிரதட்சிணம் பண்ணி போயிட்டு வரேன் என்று சொல்லி பரசுராமர் மனசு வேகம் இல்லவா மனோகதி ஆட்டமா பரசுராமர் தன்னுடைய மகேந்திர பர்வதத்துக்கு எழுந்தருளினார் என்று வரைக்கும் நம்ம அனுபவித்தோம். இன்னைக்கு அதுக்கு அப்புறம் மங்களமான தடையும் வந்து நீங்கிட்டு ஸ்ரீராமர் அயோத்தியா திருப்பி அயோத்தியா பட்டணத்துக்கு திருப்பி செல்றதாகும் இந்த 77வது சர்க்கத்துல. கதே ராமே பிரசாந்தாத்மா ராமோதாசரதிர் தனு வருணாய பிரமேயாய ததௌ ஹஸ்தே மகாயசாஹ. பரசுராமர் போனதுக்கு அப்புறம் ராமே கதேன் தசரத சுதனும் மகா கீர்த்திமானமான ஸ்ரீராமர் அந்த அவ்வளோ நேரம் கோபத்தில் இருந்தார். ஸ்ரீராமர் அல்லவா பரசுராமர் கோபம் உருவாக்கி விட்டார். அந்த கோபம் உள்ள பிரசாந்தாத்மா கோபம் சமித்தவனாக உள்ள அந்த வில்லை யாருமே பார்க்கப்படாது அப்படிங்கிறதுக்காக வருண பகவானை கூப்பிட்டு வருண பகவான்கிட்ட கொடுத்தாராம். என்னடா இது இப்படி சொல்றேன், யாரும் பார்க்கலையா அந்த வைஷ்ணவ தனுசு கட்டா? இல்லையா, ஏன்னா பரசுராமர் வந்த சமயத்துல அந்தகாரமாயிட்டது என்று சொன்னேனே, அப்ப யாருக்கும் கண்ணால பார்த்திருக்க முடியாது. இப்ப ராமர் மட்டும்தான் பார்த்திருக்கார். ராமர் அந்த வில்ல தொடுத்து அவருடைய புண்ணிய லோகங்களையும் எடுத்துட்டார். பரசுராமரும் திருப்பி கிளம்பியாச்சு. என்னாச்சு ஏதாச்சு, எல்லாரும் பிரஜையோட விழுந்திருக்கா இல்லையோ, மயங்கி விழுந்திருக்கா? அப்போ அது யாரும் பார்க்கப்படாத அந்த வில்லை என்று சொல்லி ஸ்ரீராமர் சமாதானமாக வருண பகவானை கூப்பிட்டு இதை ஏற்றுக்கொள்ளுங்கோ என்று சொல்லி வருண பகவானுக்கு கொடுத்தார் அப்படின்னு சொல்றார். அபிவாத்ய ததோ ராம வசிஷ்ட பிரமுகாந்திரசீன் பிதரம் விஹ்வலம் திருஷ்ட்வா ப்ரோவாச ரகுநந்தனா பிரணயன் மனசோ விருத்திம் பிதுஸ்ஸ பரமாத்மவான். அந்த அதிசூக்ஷ்ம புத்தியா இருக்கக்கூடிய ரகுகுல ஜாத்தனா இருக்கக்கூடிய ஸ்ரீராமர் அப்பாவுடைய மனசு தெரிஞ்சுட்டு இருக்கிறவர்லவா ஸ்ரீராமர். அப்பாவுடைய மனசு என்னது ஏது அவர் என்ன நினைப்பார் எல்லாம் தெரிஞ்சுருந்த அந்த ராமர் முதல்ல எல்லாரையும் நமஸ்காரம் பண்றார் ஸ்ரீராமர். யாரெல்லாம் அப்படின்னா தத வசிஷ்ட பிரமுகான் வசிஷ்ட முனி போன்றவர்களை
அந்த ரிஷிகளை நமஸ்காரம் பண்ணி ரொம்ப துக்கத்தோட விஹ்வலம்பிதரம் திருஷ்டுவா, ரொம்ப துக்கிச்சுன்னு இருக்கக்கூடியன்னு அப்பாவை பார்த்து ராமர் சொல்றார், ஜாமதக்ஞோகதோ ராமஹ பிரயாது சதுரங்கிணி அயோத்யாபிமுகி சேனா த்வயா நாதேன பாலிதா. பார்கவ ராமர் ஜாமதக்ஞஹ ராமஹ, அவர் வந்து கதஹ கிளம்பியாச்சு சுவாமி, போய்விட்டார். நாதேனத்வய பாதிதா, நாதனான நீங்கள்லவா எல்லாருக்கும் ராமர் சொல்றார் தசரதரை பார்த்து, நாதனான நீங்கள் உங்களால காப்பாற்றப்பெற்ற சதுரங்க சைன்யம் எல்லாரும் இருக்கா, அவள் எல்லாரும் அயோத்தியாவை பார்த்து அயோத்தியாவை நோக்கி யாத்திரை புறப்படட்டும் என்று ராமர் சொல்றார். அப்போ இதுல என்ன எளிமை இல்லவா, இன்னொரு வினயத்துவம் ஸ்ரீராமருடையது. தசரத ராஜா தான் இந்த சதுரங்க சைன்யத்தையும் காப்பாத்தினார் என்று சொல்லி நீங்கள் அயோத்தியாவுக்கு புறப்பட சொல்லுங்கோ அப்படின்னு சொல்ற மாதிரி ஸ்ரீராமர் அப்பா பார்த்து சொல்றார். சந்திஷஸ்வ மகாராஜ சேனாம் த்வச்சாசனே ஸ்திதாம் சாசனம் காங்க்ஷதே சேனா சாதகாலிர்ஜனம் யதா. மகாராஜா, சைன்யமெல்லாம் எப்படி இருக்காம், சாத்தக கணம் மேகஜலத்துக்காக காத்துன்னு இருக்குமே இல்லவா, இப்போ மழை இல்லாத இடத்துல நம்மெல்லாம் மழை வருமா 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 காத்துன்னு இருக்கிற மாதிரி அப்படி காத்துன்னு இருப்போமே சூக்ஷ்மமாக, அதே மாதிரி சைன்யம் அத்தனையும் சதுரங்க சைன்யம் பூரா உங்களுடைய ஒரு ஆத்மீக்காக காத்துன்னு இருக்கா, அடுத்தது என்ன பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுடைய வார்த்தைக்காக எல்லாரும் காத்துன்னு இருக்கா. அப்பேற்பட்ட அந்த சேனைக்கு நீங்கள் த்வச்சாசனே ஸ்திதாம் சேனாம் சந்திஷஸ்வ, அப்பேற்பட்ட சேனைக்கு நீங்கள் ஆர்டர் கொடுங்கோ ஆத்ஞாபியுங்கோள் என்று சொல்றார், சொல்லி ராமர் பூர்த்தி பண்றார். அப்போ ராமஸ்ய வஜனம் ஸ்ருத்வா ராஜா தசரத சுதம் பாஹுப்யாம் சம்பரிஷ்வஜ்ய மூர்த்தன்யுபாக்ராய ராகவம் கதோ ராம இதி ஸ்ருத்வா ஹிருஷ்ட சமுதிதோ நிருபஹ புனர்ஜாதம் ததா மேனே புத்திரமாத்மானமேவச. தசரத மகாராஜா ஸ்ரீராமருடைய வார்த்தையை பூரா கேட்டுட்டு அப்பாடா அந்த சந்தோஷமா வருது. பயந்து போயிருக்கார் இல்லவா, பரஷுராமர் என்ன பண்ணுவாரோ ஏதோ என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு பயந்து போயிருக்கார். அப்போ ஸ்ரீராமர் வந்து அவர் கிளம்பியாச்சு, நீங்கள் அயோத்தியாவை பார்த்து சேனையை புறப்பட சொல்லுங்கோ என்று ராமர் சொன்னப்போ அமிர்தாட்டமா இருந்ததாம் தசரத மகாராஜாவுக்கு. அந்த சந்தோஷம் அந்த நிம்மதி நம்ம வார்த்தையால சொல்லிட முடியாது, தசரத மகாராஜாவுடைய அந்த நிம்மதி. அப்பேற்பட்ட அந்த நிம்மதியை தந்த ஸ்ரீராமரை யாரு, சுதம் ராகவம் குழந்தை குமாரனான ஸ்ரீராமரை ரெண்டு கைகளால பாகுப்யாம் ரெண்டு கைகளால சம்பரிஷ்வஜ்ய கைய வாரி பிடிச்சுண்டு கட்டி பிடிக்கிறாராம், ஆலிங்கனம் பண்றார் தன்னுடைய குழந்தையான ராமரை கட்டி பிடிச்சுட்டு மூர்த்னி உபாக்ராய ராமருடைய சிரசை முகர்ந்து பார்க்கிறார் அந்த ராஜா. இந்த பரஷுராமஹாகதஹாயிதி ராமர் போயிட்டார் என்று கேட்டு சந்தோஷம் அடைந்த ஹிருஷ்டஹா புலகம் பூண்டவனாக பிரமுதிதா உள்ளம் குளிர்ந்தவனாக அந்த சமயம் எப்படி இருந்ததா அந்த சிறுத மகாராஜாக்கு ரெண்டாவது ஜென்மா எடுத்தா மாதிரி, அதாவது மரணம் அடைஞ்சு திருப்பி புனர்ஜென்மஹா என்று சொல்வோமே புனர்ஜாத்தம் அப்படிங்கிற திருப்பி நம்மளுக்கு ஜென்மா கிடைச்சா மாதிரியும் புத்திரம் ஏவச்ச திருப்பி எனக்கு ஒரு குழந்தை பிறந்தா மாதிரியும் இருந்துதான் ராமர் ஆல்ரெடி தசரத மகாராஜாவுடைய புத்திரன் தான், ஆனா இந்த சந்தோஷத்துல திருப்பி ஸ்ரீராமரை திருப்பி ஜென்மா எடுத்திருக்கார், நானும் திருப்பி ஜென்மா எடுத்திருக்கேங்கிற மாதிரி தசரத ராஜாக்கு நினைத்தார் மேனே அப்படின்னு நினைச்சண்டாராம். சோதயாமாசதாம் சேனாம் ஜகன்மாஷு தத்புரீம் பதாகாத்வஜினீம் ரம்யாம் தூர்யோத்குஷ்டநினாதிதாம் சிக்தராஜபதாம் ரம்யாம் பிரகீர்ண குசுமோத்கராம்
राज प्रवेश सुमुखैः पौरैर् मंगलवादिभिः संपूर्णां प्राविशद् राजा जनौघैः समलंकृतां। चोदयाम राजा ताम सेनां चोदयाम सर। अपो अंद राजा ஆலிங்கனம் பண்ணி உச்சி முகர்ந்து திருப்பி சந்தோஷம் அடைஞ்சா திருப்பி அந்த சைன்யத்தை பார்த்து சோதயாமாச யாத்திரை அந்த ஜேர்னி தொடங்கட்டும் அப்படின்னு சொன்ன அடுத்த செகண்ட் ஆஷு ஜகாம அந்த க்ஷணமே எல்லாரும் புறப்பட்டார்கள். எங்கக்கே அப்படின்னா பதாகத்வஜினி சின்ன பதாகைகள் ஃப்ளாக் கொடி கொடி அலங்காரம் பண்ணப்பட்டதும் கொடியால் அலங்காரம் பண்ணப்பட்டதும் புஷ்பங்கள் எல்லாம் தூவி பிரகீர்ண குசுமோத்கரம் மனம் தரக்கூடிய புஷ்பங்கள் எல்லாம் தூவி ராஜ பிரவேச சுமுகை ராஜா எழுந்தருளறதுக்காக எல்லாரும் அந்த அயோத்தியாவாசி எல்லாரும் காத்துன்னு இருக்காளாம். பிரசன்னமான முகத்தோட ராஜாவுடைய எழுந்தருள் பார்க்கறதுக்காக பிரசன்னமான முகத்தோட இருக்கக்கூடியவர்களும் மங்களவாதிபிகி ஆசீர்வஜனங்கள் மங்களமான வாத்தியங்கள் எல்லாம் சஜ்ஜமா இருக்கிறத பௌரைகி சம்பூர்ணாம் நகர ஜனங்கள் எல்லாரும் ஆத்துல இல்லையா வீடை பூட்டிட்டு ஸ்ரீராமர் சீதா அந்த தம்பதி எல்லாம் வரவேற்கிறதுக்காக வெல்கம் பண்றதுக்காக எல்லாரும் திரண்டு வந்துட்டானா. அழகா அலங்காரம் பண்ணப்பட்டிருக்கு, ரோடெல்லாம் அலங்காரம் பண்ணப்பட்டிருக்கு. அப்பேறப்பட்ட அயோத்தியாவை பார்த்து புறப்படுங்கள் என்று சொல்லி அவளும் புறப்பட்டு அங்க அயோத்தியா புரியல பிராவிஷத்து அவ பிரவேசனம் பண்ணினா. பௌரைஹி பிரத்யுகதோ தூரம் த்விஜைஷ்ச புரவாசிபிஹி புத்திரைரனுகத ஸ்ரீமான் ஸ்ரீபிஷ்ச மகா ஸ்ரீமத்பிஷ்ச மகாயசாஹ பிரதிவேஷ கிரகம் ராஜா ஹிமவத் சதிருஷம் பிரியம் ननन्द सजनो राजा गृहे कामै सुपूजितै दादे பௌரைஹினா அந்த இடத்துல இருக்கக்கூடிய நகரவாசிகள் நகர ஜனங்கள் புறவாசிபிகி நகரவாசிகள் விஜயி பிராமணர்கள் அவெல்லாம் ரொம்ப தூரத்துல. ஏன்னா நம்ம ஆத்துக்கு ஃப்ரெண்டுக்கு வந்தா சரி பாக்குறோம் அப்படின்னு கிடையாது, அயோத்தியாவுடைய அந்த என்ட்ரன்ஸ்லயே அவ வெயிட் பண்ணின்னு இருக்காளாம். ஸ்ரீராமர் ராமபுத்திரர்களெல்லாம் அழைச்சுண்டு வரத்துக்கிறதுக்கு அனுகதா அனுகமம் பண்றதுக்காக ஸ்ரீமானான மகாராஜாவும் ஹிமவத் சதிருஷம் கிருஹம் அப்படியே அந்த அயோத்தியா புரியிலேருந்து இப்படி வந்து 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 அவளுடைய ஹிமாலய மாட்டமா இருக்கக்கூடிய அவளுடைய கிரகம் வீட்டுக்கு ஆத்துக்கு பிரவேசனம் பண்ணினா. ராஜா கிரகே காமைஹி சுபூஜிதா சஜனா நனந்த மகாராஜா அரமனையில சர்வாபீஷ்டங்களும் திகஞ்சவனான புத்திரமித்திர கலத்திராதிகளோட சஜனஹா அப்படின்னு அதானே அர்த்தம், புத்திரமித்திர கலத்திராதிகளோட சௌக்கியமா வாழ்ந்தார் அப்படிங்கிறார். கௌசல்யா ச சுமித்ரா ச கைகேயி ச சுமத்யமா வதூ பிரதிக்ரஹே யுக்தா யாஷ்சான்யா ராஜயோஷிதா ராமம் ச லக்ஷ்மணம் சைவ சத்ருக்னம் பரதம் ததா அர்ச்சயன் மங்களாஷீபிஹி மங்களைரப்யபூஜயன் உபஹாரைச்ச சங்கிருஷ்டாஹ குமாரான் அபிபூஜ்யச்ச கௌசல்யாச்ச கௌசல்யா தேவியும் சுமித்ரா சுமித்ரா தேவியும் சுமத்யமா அழகான கைகேயீச்ச கைகேயி தேவியும் அன்யாஹ ராஜயோஷிதஹ மற்ற ஸ்திரீகள் எல்லாவரும் யாஹாச்ச அப்படிங்கிறா அங்கே இருக்கக்கூடிய எல்லாவருமே யார் யார் இருக்காளோ அவ எல்லாரும் அவ அந்த படி கிட்ட வந்து நிற்கிறா. எதற்காக வது பிரதிக்ரஹேன் குழந்தைகளுடைய மனைவிகளை அல்லவா பிரதிக்ரஹே புத்திரர்களுடைய மனைவிகளை ஸ்வீகரணம் பண்றதுக்காக யுக்தாக எல்லாரும் சந்தோஷமாக ஆனந்த பரிதமாக அந்த குழந்தைகளையும் யாரெல்லாம் ராமம் ச லக்ஷ்மணம் ச பரதம் ச சத்ருக்னம் ச அபிபூஜ்ய
குமாரர்களான ஸ்ரீ ராமரை லக்ஷ்மணரை பரதரை சத்ருக்னரை எல்லாரையும் கொண்டாடினார்களாம். அப்படி மங்கள கிருத்தியங்களெல்லாம் ஆசீர்வாஜனங்களெல்லாம் சொல்லி மங்களா சீர்பிகி அர்ச்சயன் மங்களைகி உபஹாரைகி அப்ய பூஜையன் ஆலதி ஆரத்தி போன்ற மங்கள கிருத்தியங்களான ஆசீர்வச்சனங்களினாலையும் ஆசீர்வாதம் பண்ணினாலாம். சுபகரமான வஸ்துக்களை கொடுத்து புஷ்பமால்யாதிகளெல்லாம் கொடுத்து அப்ய பூஜையன்னா உபச்சாரம் பண்ணினா வந்தவர்களுக்கு. தத சீதாம் மகாபாகாம் ஊர்மிளாம் ச யசஸ்வினிம் குஷத்வஜ சுதே சோபே ஜகிருஹுர் நிருபபத்னயஹ. நிருபபத்னயஹ அப்படின்னா என்னது, ராஜ்ணி ராணிகள்லவா, கணவருடைய மனைவிகள் ராஜ்ணிகள், நிருபபத்னயஹ ராஜாவுடைய பத்னிகள். அதே மாதிரி அவ எல்லாரும் என்ன பண்றா, மகாபாக்யவதியான சொல்றா, மகாபாகாம் சீதாம் யசஸ்வினிம் ஊர்மிளாம் ச சீதாதேவியை, இது எப்படி சொல்றா, மகாபாக்யவதியான சீதாதேவியையும் யசஸ்வினிம் ஊர்மிளாம் ச கீர்த்திசாலியான ஊர்மிளா தேவியையும் குஷத்வஜசுதே உபே ச குஷத்வஜ புத்திரிகள் யாரெல்லாம், மாண்டவி ஸ்ருதகீர்த்தி அப்படிங்கிற இந்த இருவரையும் அந்தப்புரத்துல பிரவேசனம் பண்ணினா. அஜகுரு வாங்கோ அப்படின்னு சொல்லி அந்தப்புரத்துக்கு போனாராம். மங்களம் பனைஷ்சைவ மங்களாம்பனைஷ்சைவ சோபிதாக்ஷௌமவாசசஹ தேவதாயதனான்யாஷு யதார்ஹம் ப்ரத்யபூஜயன். அவெல்லாம் எப்படி போட்டுன்னு இருக்கா, என்ன பண்ணிட்டு இருக்கா, க்ஷௌமவாசசஹ வெண்பட்டு உடுத்தின்னு இருக்காளாம். மங்களானம்பனைகி மங்களகரமான சின்னங்களோடு இருக்கக்கூட விளங்கக்கூடின இருக்கக்கூட அவா எல்லாரும் என்ன பண்றா, தேவதாயதனானி தேவாலய சந்நிதியில அதாவது கோவில்ல இல்லைன்னா பூஜா ரூம்ல என்ன வேணும் எடுத்துக்கணும். உடனே அவ வேண்ட கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கா அல்லவோ, அதுக்கு வேண்ட பூஜைகள் எல்லாம் பண்ணண்டாமா அப்படிங்கறதுனால தேவாலய சந்நிதியில பூஜைகளை பண்ண தொடங்கினா. அபிவாத்யாபிவாத்யாம்ஷ சர்வராஜசுதாஸ்தாஸ்வம் ஸ்வம் கிரஹம் சமாசாத்ய குபேர பவனோபமம் கோபிர்தனைஷ்ச தான்யைஷ்ச தர்பயித்வா த்விஜோத்தமாம் ரேமிரே முதிதா சர்வா பர்த்ருபிஹி சஹிதாரஹ. அப்போ ராஜகுமாரிகள் ராஜசுதாக ராஜகுமாரிகள் எல்லாரும் பிராமணோத்தமர்களை அவளுக்கு த்விஜோத்தமான் த்விஜ உத்தமர்களுக்கு வேண்டி என்னெல்லாம் பண்றா, கோபிஹி பசுக்களை கொடுத்தாராம், தனைஹி தனங்களைனாலும் தானியஹி ச தானியங்கள்னாலையும் எல்லாரையும் திருப்திப்படுத்தினா அந்த ராஜகுமாரிகள். எல்லாரும் அவருடைய பர்த்ருபிஹி பர்த்தாக்கள் கூட சௌக்கியமா ஒன்னா வாழ்ந்தா எல்லாரும். இப்போ சீதாராமன் வந்து கையெடுத்து கும்பிடுத்தோம், இதே மாதிரிதான் லக்ஷ்மணன் ஊர்மிளா, அப்படி அந்த தம்பதி பூரா வந்தா எல்லாரும் நமஸ்காரம் பண்ணப்படுறவா, இவாளும் நமஸ்காரம் பண்றா, இப்படி ரெண்டு பேரும் அந்யோன்யமா இருந்தார்கள். அந்த வந்தவாளுக்கும் சந்தோஷம் அல்லவா, சந்தோஷம் பூண்டவர்களாக குபேர பவனோபமம் எப்படி இருந்ததாம் அவளுடைய அந்த அரண்மனை, குபேரனுடைய மாளிகை ஆட்டமா இருந்துதான். குபேரனுடைய ஆம் எப்படி இருக்கும் அல்லவா, எல்லாம் ஸ்ரீ ஸ்ரீயோட நிறைஞ்சிருக்குமே, அதே மாதிரி அப்பேற்பட்ட ஆத்துல அப்பேற்பட்ட வீடுக்கு இவா எல்லாரும் ஏகாந்தமா அவாவா வீடு அவாவா ரூமுக்கு புக்கேறினார்கள் அப்படின்னு சொல்றா. ரேமி ரே அழகா ரமிச்சுன்னு வந்தா என்று சொல்ல, குமாராஷ்ச மகாத்மானஹ வீரேணா பிரதிமா புவி கிருதாராஹ்ருதாஸ்த்ராஷ்ச சதனாஸ்ஸுஹ்ருஜனாஹ சுஸ்ரூஷமாணாஹ் பிதரம் வர்த்தயந்தி நர்ஷபாஹ காலே காலே துநீதிஜ்ஞாஹ தோஷயந்தோ குரும் குணைஹ. லோகத்துல நரஸ்ரேஷ்டர்களாலையும் மகாத்மாக்களாலையும் எல்லா அந்த குமாரர்கள் வீரியத்தினால
அழகா விவாகம் பண்ணிட்டு திவ்யாஸ்திரங்கள் திவ்யாஸ்திரங்கள் எல்லாம் கிடைச்சு கிருத்த அஸ்திராகான்னு சொல்றா. திவ்யமான அஸ்திரங்கள் எல்லாம் அடைஞ்சவாளும் சகலவித ஐஸ்வர்யங்களும் நிறைஞ்சு இருக்க கூடவா. அவ நல்ல சுஹ்ருஜனா, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். வாழ்க்கையில நல்ல மித்திரங்கள் நல்ல ஜனங்கள் நம்மளுக்கு அமையிறது ரொம்ப கஷ்டம். எங்க வேணா ஒரு ஒரு மனுஷா வந்து பேசிடுவா, அந்த மனுஷா வந்து நல்லது இருக்கு அவளுக்குள்ள நல்ல குணம் சத்குணம் இருக்கு என்று நினைத்தும் நம்ம பேசுவோம். ஆனா அது போக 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 நம்மளுக்கே வினை பண்ணும்படியாக ஆயிடுறது. அப்போ சத்குணங்கள் நிறைஞ்சு இருக்கக்கூடிய சஜ்ஜனங்களை கிடைக்கிறது ரொம்ப துர்லபம். ஆனா இவாளுக்கு ச சுஹ்ருஜனாக, நல்ல சுஹ்ருஜனங்கள் மித்திரங்கள் நன்னா இருக்காளாம். பினியோ நீதிஜாக, சகல நீதிகளும் தெரிஞ்சவா இந்த குழந்தைகள், சகல நீதிகளும் தெரிஞ்சவா. அவ என்ன பண்றா, அவா அடுத்த வேலை என்னன்னா குரு, குருவை திருப்திப்படுத்தணும், பிராமணாவை திருப்திப்படுத்தாச்சு. இப்ப குரும் குணைஹி, குருவை தங்களுடைய சத் பிரவர்த்திகளால தங்களுடைய குணங்கள்னால எப்பவுமே சந்தோஷம் படுத்தி நட்படுத்தின் இருந்தா, ஒரு குருவுக்கு மனக்லேஷம் வந்துடுத்து அப்படின்னா அந்த சிஷ்யாளுக்கு அது ஒரு ஆபத்து. அப்ப குருவை சௌக்கியமா வச்சுக்கிறது சிஷ்யாளுடைய கடமை. அப்படி சந்தோஷமா வச்சுருந்தாளாம் குருவை, குருவை மட்டுமா கட்டா கிடையாதான். பிதரம் சுஸ்ரூஷமானாக, அப்பாவுக்கும் வேண்ட மாதிரி சுஸ்ரூஷை பண்ணிட்டு சுகமா வசிச்சுண்டு வந்தா, அவ எல்லாரும் சௌக்கியமான குடும்பத்தோட இருந்தார்கள் என்று சொல்லி கஸ்யசித் வத காலஸ்ய ராஜா தசரத ஸ்துதம் அபிவாதயிதும் பிராப்தம் ஷியாமம் கமலலோச்சனம் அக்லிஷ்டகாரிணம் சூரம் பரசைன்ய விமர்தனம் வினயம் தேகயோகேன சம்பிராப்தமிவ சம்ஸ்திதம் பரதம் கைகை புத்திரம் அபி அப்ரவீத் ரகுசத்தமஹ. அதுக்கப்புறம் சில கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ரகுசத்தமனான தசரத மகாராஜா தேக யோகேன சம்பிராப்தம் வினயம் இவ, தேகம் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிற ஒரு வினய மாட்டமா இருக்கக்கூடிய ஷியாமள நிறமா இருக்கக்கூடியது ஷியாமளம் கமலலோச்சனம் கமலலோச்சனம் செந்தாமரை நேத்திரனா இருக்கக்கூடியவர் அக்லிஷ்டகாரிணம். அக்லிஷ்டகாரிணம்னா தோஷஹீனமான வேலைகள் பிரவர்த்திகளை மட்டும் செய்யக்கூடியவன் என்று சொல்றா. அக்லிஷ்ட காரணம் அதாவது தோஷஹீனம்னா இது பண்ணினா தோஷம் தப்பு சரியல்ல அப்படித்த காரியம் ஒன்றும் பண்ணவே மாட்டாராம். எதெல்லாம் தோஷஹீனமா இருக்கோ, தோஷம் வராம இருக்கோ, மங்களகரமா இருக்கோ, மங்களகரமான விஷயங்களை மட்டும் பண்ணக்கூடியவரை அக்லிஷ்ட காரணம் என்று சொல்லலாம். பரசைன்ய விமர்தனம், அது மட்டுமா, பரசைன்யம் அப்படின்னா சத்ரு சைன்யம், அவளுடைய எதிரியா இருக்கக்கூடிய சைன்யம், சத்ரு சைன்யங்களை விமர்தனம் அழிக்கக்கூடியவனும் சூரம் சூரனுமா இருக்கக்கூடிய யார சொல்றா இத்தனையும் ஸ்ரீராமரையா கட்டா கிடையாது. கைகேயி புத்திரம், கைகேயியுடைய புத்திரனான பரதம் சுகம் அப்ரவீத், பரதரை பார்த்து அருள் பண்ணினார் யாரு, தசரத மகாராஜா. அந்த பரதரை பார்த்து ஒரு விஷயம் சொல்றார், என்ன சொன்னார், அயம் கேகய ராஜஸ்ய புத்ரஹ வசதி புத்ரக த்வாம் நீதுமாகதோ வீர யுதா ஜின்மா துலஸ்தவ. கொண்டே வீரா, உன்னை கூட்டிட்டு போகிறதுக்காக உன்னுடைய மாதுலன் வந்திருக்கார். யாரு, கேகய ராஜாவுடைய புத்திரன் யுதாஜித் அப்படிங்கிறவர் இங்கே கொஞ்ச நாளா வசிச்சுட்டு வந்துட்டு இருக்கா, உன்னையும் காத்துண்டு உன்னை கூட்டிட்டு போறதுக்கு தானே அங்கேயே, அதாவது ஜனக மகாராஜாவுடைய அரண்மனையே வந்துட்டார் யுதாஜித். நம்ம கதையில பார்த்துருக்கோம்லவா, அவர் அங்கேருந்து இந்த குழந்தைய பரதரை கூட்டிட்டு போறதுக்கு தான் வந்திருக்கார். பரதன் அப்படின்னு சொன்னா சத்ருக்னம் சேர்ந்தாப்லதான் அல்லவா. ராமர் சொன்னா எப்படி லக்ஷ்மணையும் சேர்த்தின்னு கூட்டிட்டு போனாரோ அதே மாதிரி பரதன்னு சொன்னா சத்ருக்னன் உண்டு. அப்போ இத்தனை நாளா யுதாஜித் உங்களுடைய மாதுலன் வந்து
காத்துருக்காரே அப்படின்னு சொல்றார். பிரார்த்திதஸ்தேன தர்மஜ்ஞ மிதிலாயாமஹம் ததா ரிஷி மத்யே துர்தஸ்ய த்வம் ப்ரீதிம் கர்த்துமிஹார்ஹசி. மிதிலையுடைய மிதிலையில ரிஷிகளுடைய நடுவில் வைத்து அவர் வந்து பிரார்த்தனை பண்ணினார், அவருடைய இஷ்டத்தை பூர்த்தி ஆக்கணும், அது உன்னுடைய கடமையாக்கும்பா தர்மஜ்ஞா த்வம் இஹது, இப்போ நீ இந்த காரியத்தில் உன்னுடைய அவளுடைய இஷ்டத்துக்குபடி நீ நடந்துக்கணும் என்று பரதனை பார்த்து தசரத மகாராஜா சொல்கிறார். மேலே என்ன ஆவறது, பரதர் கிளம்புவரா இல்லையா அப்படிங்கிறத நாளைக்கு அனுபவிக்கலாம். அந்த ராமருடைய பிரபாவம் மேலும் அனுபவித்து அந்த பாலகாண்டத்தினுடைய சாரத்தையும் அனுபவித்து பூர்த்தி பண்ணலாம் வரும் ரெண்டு நாள்ல. ஜானகீகாந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஆஞ்சநேய சுவாமினஹ ஜெய. ரவிஞ்சுவாரவருரா ரகுதமானுவினா ரவிஞ்சுவாரவருரா ரகுதமானுவினா சமாதி சத்குணகணா சகல புவன ஜனுகனோ சமாதி சத்குணகணா சகல புவன ஜனுகனோ ரமிஞ்சுவாரவருணா ரகுதமானுவினா ரமிஞ்சுவாரவருணா ரகுதமானுவினா ரமிஞ்சுவாரவருணா. ரமயனே சுமர்மமு ரமயனே சுமர்மமு ராமயனே சர்மமு ரமயனே சுமர்மமு ராமயனே சர்மமு ரமயனே சுமர்மமு ராமயனே சர்மமு லசதமரவரு கப்பெனோ லசதமரவருள கப்பெனோ தியாகராஜ சன்னுத லசதமரவருள கப்பெனோ தியாகராஜ சன்னுத ரஞ்சுவாரவருரா லசதமரவருள கப்பெனோ தியாகராஜ சன்னுத ரஞ்சுவாரவருரா ரகுதமானுவினா இந்த கிருதி வந்து தியாகராஜ பிரம்மம் இயற்றினது. இதுல ரமிஞ்சுவரவருரா சமாதி ஷட்குணகணா, அதாவது ஆறு குணங்களுக்கும் இருப்பிடமா இருக்கக்கூடியவர் ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு என்று சொல்றார். இந்த உலகத்துல எல்லாருடையும் சகல புவன ஜனுலலோ எல்லா உலகர்களுடையும் மனதுல மனிதர்களுடைய மனதுல நீ அல்லாமல் வேற யார் இருப்பா அப்படிங்கிற அந்த ராம் அப்படிங்கிற ரமயனே சுமர்மமு அந்த ராம் அப்படிங்கிற வார்த்தை ராமா என்று உருவாச்சு. ராம் அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து ரூட் அப்படிங்கிறது ராம், அதுலேருந்து ராமா என்று உருவாச்சு. அந்த ராமா அப்படிங்கிற ராம் நாமம் என்னது அப்படின்னா ஆனந்தம், அதுக்கு வேற பேர் என்னும் கிடையாது. ராமா என்று சொன்னால் ஆனந்தம். நம்ம என்ன ராமா அப்படிங்கிறது ரமிக்க வைக்கிறவர் அப்படின்னுலாம் சொல்லுவோம், ஆனால் இந்த கிருதியில் அழகா ராமானா ஆனந்தம் தரக்கூடிய நபர், வேற எந்த நாமத்துக்கும் அந்த ஆனந்தம் அப்படிங்கிற அந்த பொருளை அனுபவிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் தெரியலை. ஆனால் ராமா அப்படின்னு ஒரு ராமா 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 ராமான வாய் நிறைய பாட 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 உள்ள ஆனந்தம் நம்மளுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்றது அற்புதமான கிருதி. ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம
ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேன மகீம் மகேஷாஹ கோபிராமணேபிய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. காலே வர்ஷது வர்ஜன்யஹ பிருத்வீ சஸ்யசாலினி தேசோயம் க்ஷோபரஹிதஹ பிராமணா சந்து நிர்பயாஹ அபுத்ராஹ புத்ரிணஸ் சந்து புத்ரிணஸ் சந்து பௌத்ரிணஹ அதனா சதனா சந்து ஜீவந்து சததாம் சதம் சரிதம் ரகுநாதஸ்ய சதகோடி ப்ரவிஸ்தரம் ஏகைகமக்ஷரம் ப்ரோக்தம் ஆபாதகநாசனம் ஷ்ருண்மன் ராமாயணம் பத்யா யஃ பாதம் பதமேவ வா சயாதி ப்ரஹ்மணஸ்தானம் ப்ரஹ்மணா பூஜ்யதே சதா ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாஃ பதயே நமஹ யன்மங்களம் சஹஸ்ராக்ஷே சர்வதேவ நமஸ்க்ருதே ருத்ரநாசோ சமபவத் தத்தே பவது மங்களம் யன்மங்களம் சுபர்ணஸ்ய வினதா கல்பயத் புரா அமிர்தம் பிரார்த்தயானஸ்ய தத்தே பவது மங்களம் மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம் அமிர்தோத்பாதனே தைத்யான் க்னதோ வஜ்ரதரஸ்ய யத் அதிதிர்மங்களம் ப்ராதாத் தத்தே பவது மங்களம் த்ரீன் விக்ரமான் பிரக்ரமதோ விஷ்ணோரமித தேஜசஹ யதாசீன் மங்களம் ராம தத்தே பவது மங்களம் ரிஷயஸ் சாகராத்வீபாம் வேதாலோகாதிஷஸ்ததே மங்களானி மகாபாஹோ திசந்து தவ சர்வதா. அபராத சஹஸ்ராணி க்ரியந்தே அர்ஹநிஷம் மயா தானி சர்வாணி ஹே தேவ க்ஷமஸ்வ புருஷோத்தமா யதக்ஷரவத ப்ரஷ்டம் மாத்ராஹீனம் து யத் பவேத் தத் சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே. விசர்க விந்து மாத்ராணி பத பாதாட்சராணி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தம காயேன வாஜா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிரகதிஸ்வபாவாத் கரோமி யத் யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயேதத். காலே வர்ஷது வர்ஜன்யஹ பிருத்வீ சஸ்யசாலினீ தேசோயம் க்ஷோபரஹிதஹ ப்ராஹ்மணா சந்து நிர்பயாஹ த்வமேவ மாதா ச பிதா த்வமேவ த்வமேவ பந்துஶ்ச சகா த்வமேவ த்வமேவ வித்யா த்ரவிணம் த்வமேவ த்வமேவ சர்வம் மம தேவ தேவ. சர்வே பவந்து சுகினஹ சர்வே சந்து நிராமயாஹ சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்க பாக் பவேத். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. சாந்தி சாந்தி சாந்தி. ராம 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 ராம. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம. ஆஞ்சநேயஸ்வாமினஹ ஜெய.